ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பேர்ட்ஸ் பற்றின ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் பார்த்தீங்கன்னா குரோம்பேட் பக்கத்தில் வந்து பேர்ட்ஸ்லாம் வளர்த்து சேல் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ நாங்கள் வீடியோ எடுக்க தான் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரோ, உங்கள் பேர் சொல்லுங்கள். பேர் சத்யா. நம்ம வீடு பார்த்தீங்கன்னா இங்கே குரோம்பேட் அஸ்னாபுரத்தில் இருக்குது. ஓகே, எத்தனை வருஷமா ப்ரோ பண்ணிகிட்ருக்கீங்க? அது ஒரு 2 இயர்ஸாக பண்ணிட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு லாக்டவுன் போட்டதில் லைட்டாக பஜ்ஜிஸில் ஆரம்பித்தோம். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய்ட்டு இன்க்ரீஸ் பண்ணிகிட்ருக்கோம். மேலே வாடகை கொடுத்துருந்தோம். அதை அப்படியே இது பண்ணிட்டு ஃபுல்லாக பேர்ட்ஸுக்கு செட் பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் செட்டிங் வேலை போயிட்டுருக்கு. இல்லை கேஜ்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆஃப்ரிக்கனுக்கும் காக்டெயிலுக்குலாம் கொஞ்சம் கேஜ் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரெடி பண்ணோடனே அடுத்தது அப்படியே ஃபுல்லாக செட் பண்ண ஆரம்பிச்சு. நீங்கள் எப்படி ஃபஸ்ட்டு வளர்க்கும் போதே சேல் பண்ணுற பர்பஸ்க்காக வளர்க்க ஆரம்பிச்சிங்களா, இல்லை சும்மா ஓனா நீங்கள் வீட்டில் வளர்க்க ஆரம்பிச்சிங்கன்னா? சேல்ஸுன்றது எனக்கு மெயினே கிடையாது. ஒரு ஹாபிக்கு வளர்க்குறோம். நமக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க வீட்டிலேருந்து வளர்க்க தான் கொடுப்போம். நம்ம வியாபாரிகளாம் அந்த மாதிரி எதுவும் கொடுத்ததே கிடையாது. நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இப்போ வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் இருக்கிறத பார்த்து அவங்க கேட்குறது நம்ம கம்மியாக தான் கொடுத்துருக்க. பேர்ட்ஸில் என்ன பேர்ட்ஸ் ப்ரோ? இது பார்த்திங்கன்னா ரெயின்போ ஸ்பாங்கல். அதுக்கு போடுறது பார்த்திங்கன்னா கிரிமினோ ஃபீமேல் போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா நம்ம இது வரைக்கும் 3 வாட்டி நம்ம கிளச் எடுத்துருக்கோம். நல்ல ரிசல்ட் இருக்குது. இப்போ இதோட கேஜ் சைஸ் பார்த்திங்கன்னா 1.5க்கு 1.5 இந்த சைஸ் கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா பஜ்ஜீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்ஃபர்டபுளான கேஜ். இது கரெக்டாக இருக்கும். இந்த கேஜ் இப்போ கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வாட்டர் ஃபீடர் பார்த்திங்கன்னா 2 days ஒன்ஸ் மாற்றுறோம். இதுக்கு நம்ம வெறும் பார்த்திங்கன்னா நார்மல் தெனை மட்டும் தான் கொடுக்குறோம். நம்ம தெனை மட்டும் தான் கொடுக்குறோம். ப்ளஸ் பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு இது கொடுக்குறோம். இப்போ கோதுமை ஊற வச்சு கொடுக்குறோம். பச்சைப்பயிறு ஒரு நாளைக்கு கொடுக்குறோம். மூக்கொட்டையிலே பார்த்திங்கன்னா ஊற வச்சு ஒரு மிக்சியில் ஒரு அரை அடித்து கொடுத்தோன்னா சாப்பிடும். இது கொடுக்குறோம். இப்போ இது குளிர் டைம்னால நம்ம கொத்தமல்லி கீரை வகை கொடுக்குறதுல வெறும் இந்த மாதிரி ஐட்டம் மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் கொடுப்போம். மக்காச்சோளம்னா அந்த பச்சையாக இருக்குது பார்த்திங்களா, அது கொடுக்குறோம். இது மட்டும் தான் எங்களுக்கு ஃபீட் பண்ணுறோம். வேறு என்ன பேர்ட்ஸ்லாம் ப்ரோ இருக்குது? நம்மக்கிட்ட காக்டெயில் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா கிரே மேலு, அந்த பாண்ட் இருக்கு இல்லையா, அது ஒரு பேரு. இந்த அல்பினோ ஃபீமேலு, அதுக்கு ஒரு கிரே ஒன்று இருக்கும். ஆமாம், இந்த ஒரு பாருங்கள், இந்த கிரே வந்து அதோட பேரு. நடுவில் பார்த்திங்கன்னா அல்பினோ பைடு ஒன்று இருக்கும். அதுக்கு ஒரு கிரே மேலே போட்டிருக்கோம். இது ஏன் இப்படி போடுறோம் அப்படின்னா, வைல்டில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கிரே தான் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் ஆனது. அதுலேருந்து தான் மியூட்டேஷன் ஆகி தான் அல்பினோ இந்த பைடு இதெல்லாம் வந்தது. இப்படி போட பண்ணாங்கன்னா போடுற சிக்கை வந்து பார்த்திங்கன்னா காப்பாற்றக்கூடிய கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா வைல்டுக்கு நிறைய இருக்குது. இப்படி போடும்போது பார்த்திங்கன்னா இப்போ 4 எக்கு லே பண்ணுதோ இல்லை 5 எக்கு லே பண்ணுதோ அப்படின்னு பார்த்திங்கன்னா இதில் 4 இதுவுமே வந்து காப்பாற்றுற கெப்பாசிட்டி இதுக்கு இருக்கோ இல்லையோ கண்டிப்பாக கிரேக்கு இருக்கும். அதனால் இப்படி பேர் பண்ண பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கு அடி வாங்காது, கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் வரும் பேர்டு. இப்போது அல்பினோவும் போடும்போது அடி வாங்கிறது நிறைய இருக்குது, வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் இப்படி பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு 3 பேர் இருக்குது. இவங்க இப்போ தான் நெக்ஸ்ட் பாக்ஸ் கட்டினா ஒரு மட்டும் தான் இப்போ எக்கில் இருக்காங்க. அவங்க மீதெல்லாம் 2 பேர் ரெஸ்ட்டில் இருக்காங்க. இப்போ தான் ப்ரீடிங் முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டு விடலான்னு சொல்லிட்டு விட்டு வச்சுருக்கேன். இண்டிவிஜுவல் செட்டப்பில் போடணும். அதுக்காக இப்போ அப்படியே பாக்ஸ்லாம் எடுத்துட்டேன். இப்போது கேஜ் ரெடி பண்ணிட்டுருக்கேன். இதுக்கும் இண்டிவிஜுவல் செட்டப் போட்டோடனே இது வந்து சும்மா போட்டு பார்க்கலாம். காலனியில் போட்டால் ரிசல்ட் எப்படி இருக்கும் பார்த்தா நல்லா தான் அந்த ரிசல்ட்டு. இருந்தாலும் தனியாக போட்டால் இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுங்களுக்காக கேஜ் ரெடி பண்ணிட்டுருக்கேன். இப்போ எடுத்து அதை மாற்றணும். இதில் பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் இருக்குது. இதில் என்ன பேர் இருக்குது பார்த்திங்கன்னா கோபால்ட்டு மாஸ்க்கு ஃபீமேலு, வயலட்டு மாஸ்க்லேயே பார்த்திங்கன்னா மேலு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணியிருக்காங்க. ஒரு 4 சிக்கன் நம்மகிட்ட வந்திருக்கு. இப்போது சிக்கன் உள்ளே இருக்குது, அதையும் பார்க்கலாம். சிக்கன் இங்கே இருக்காங்க. 4 சிக்கன் இருக்காங்க உள்ளே. ஏன்னா 10 பேர் வெளியே வந்துட்டாங்க. இதெல்லாம் நம்மளே போடணுமா? இது என்ன ப்ரோ 2 பேர்ட் மட்டும் தனியாக போட்டிருக்கீங்க? இது பார்த்திங்கன்னா இப்போது ரெஸ்ட்டில் இருக்காங்க. இவங்க ப்ரீட் பண்ணியாச்சு ஆல்ரெடி. நம்ம ரெஸ்ட்டு கொடுத்து வச்சுருக்கோம். அது பார்த்திங்கன்னா பிளாக் மாஸ்க்கு, ப்ளூ மாவு 2 இது பேர் இது ரெஸ்ட்டில் வச்சுருக்கோம். இதில் இருக்கும் உங்களை ரெஸ்ட்டு தான். இவங்க 2 பேரும் ரெஸ்ட்டில் வச்சுருக்காங்க. இப்போ ப்ரீடிங் எடுத்தாச்சு, 2 பேர் எடுத்தாச்சு. 2 பேர் அதாவது 2 வாட்டி ப்ரீட் ஆகிடுச்சு. அதனால் ரெஸ்ட் கொடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு திரும்பி பாக்ஸ் கட்டுவோம். இப்போ அடல்ட்டுன்ற கான்செப்ட் பார்த்திங்கன்னா 1 இயருக்கு அப்புறம் தான் அந்த அடல்ட்டு. இப்போது 5 மாதம் 6 மாதம் இருக்குன்னா செமி அடல்ட் சொல்லுவாங்க. செமி அடல்ட்டுக்கு ஒரு ரேட் வரும், அடல்ட் ஒரு ரேட் வரும். இதே பார்த்திங்கன்னா நம்ம லொட்டினோன்னு சொல்லுவாங்க. லொட்டினோ பார்த்திங்கன்னா அடல்ட்டு பார்த்திங்கன்னா 3500 4000 விற்கிறாங்க வெளியில். இப்போ அதுவே சிக்கு பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து 1500 ஒரு 3000 கொடுக்குறாங்க பேர். அந்த மாதிரி செமி அடல்ட் ஒரு ரேட்டு, அடல்ட் ஒரு ரேட்டு. பேர் 3-5 போகும். என்ன வகை பீஜன்ஸ் ப்ரோ?
இது பார்த்திங்கன்னா ஓமரு, இது ரேசிங் ஓமர். இது பார்த்திங்கன்னா ரோலிங் பிஜனு, இது ரோலிங் பிஜனு. இவங்க பார்த்திங்கன்னா இப்போ குஞ்சு பொறிச்சு 2 சிக்கு வந்துடுச்சு நமக்கு. இது அடுத்து எக்குக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இவங்க பார்த்திங்கன்னா இப்போ தான் பொறிச்சிருக்காங்க இவங்க ரோலிங் பிஜன். இவங்க இதுலேயே பார்த்திங்கன்னா ரோலிங் பிஜனே பார்த்திங்கன்னா இது வந்து அழுகு சப்ஜான்னு சொல்லுவாங்க, அந்த வெரைட்டி ஃபீமேலு. மேல் பார்த்திங்கன்னா பூரி சொல்லுவாங்க, அந்த வெரைட்டி. இவர் பார்த்திங்கன்னா இவர் ஃபீமேல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சப்ஜா சொல்லுவாங்க, சப்ஜாலே ரேக்தார் சப்ஜான்னு சொல்லுவாங்க ஒன்று, அது. இது பார்த்திங்கன்னா ரோலிங் பிஜன் தான். இதுலேயே பிளாக் ஐ சொல்லுவாங்க. இது பிளாக் ஐலே பார்த்திங்கன்னா ரெக்கை வெள்ளை தலைவலை சொல்லுவாங்க. இது கொஞ்சம் ஸ்பெஷல், ஏன்னா கொஞ்சம் டைமிங்கு பறந்து இது பண்ணுறதுல எல்லாமே ஃப்ளை பண்ணுறது, அந்த ரோலிங் எல்லாமே வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும் இவருது. இது ஆல்ரெடி நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் இருந்த பேர், இது ரிசல்ட் பேர். அதனால் நம்ம எதுவும் செட் பண்ணிங்க. எக்கு லேக் பண்ணியிருக்கு, இன்னும் ஒரு 4-5 நாளில் பொறிச்சிடும். அதுக்கும் இதுக்கு வந்து பொதுவாக என்னென்ன தொல்லைகள்லாம் ப்ரோ இருக்குது? பூனை வந்து பார்த்தீங்கன்னா பெரும் தொல்லை, ஏன்னா நானே அது ஃபேஸ் பண்ணியிருக்கேன். வேறு என்னெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க? பூனை இல்லை, எலி இங்கே கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு வைக்கிறோம், வச்சாலும் 1-2 அடி வாங்கிட்டு தான் இருக்குது. அது ஒன்றும் பண்ண முடியல. அதுவும் நம்ம வைக்கிறோம், பொரியெல்லாம் வச்சு இது பண்ணுறோம். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த குளிர் டைமில் கொஞ்சம் நோய்ங்க வரும், அதை மட்டும் நம்ம இது பண்ணோம். அந்த டைமில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த தண்ணி, மெயினாக அதோட சிட்டில் பார்த்திங்கன்னா மழை தண்ணியோ ஏதோ ஒன்று தண்ணி படாமல் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா பேர்ட்ஸ் கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கும். அது பிஜனாக இருக்கட்டும், லவ் பேர்ட்ஸாக இருக்கட்டும், காக்டெயிலாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அது சேம் இது தான். நம்ம கூண்டை எந்தளவுக்கு க்ளீனாக வச்சுக்கிறோமோ அந்தளவுக்கு பேர்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ வந்து இந்த வகை பீஜன்ஸ்லாம் நீங்கள் பேர் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க? ஆக்சுவலாக இது ஓமர் பிஜனை பார்த்திங்கன்னா நம்ம வந்து 800 கொடுக்குறோம், பேர் 800 கொடுக்குறோம். ரோலிங் பிஜன் பார்த்தீங்கன்னா 1000 கொடுக்குறோம். இந்த ரேஞ்சஸில் சிக்கு கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி பேர்னால் இந்த பேர் ஆல்ரெடி நான் சேல் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் ஒருத்தர் கேட்டு வாங்குற டைமில் எக் லே பண்ணிடுச்சு, அதனால் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால் அப்படி நம்ம அப்படியே ஹோல்ட் பண்ணிக்கிட்டோம் அந்த பேரை. இது ரோலிங் பிஜனும் அதே தான், நம்ம 1000 rupees கொடுக்குறோம் சிக்கு. இது ஏன்னா ரிசல்ட் பேர் நம்மகிட்ட கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு ரிசல்ட் எடுத்த பேர், நல்ல பேர். அதனால் நம்ம இது கொடுக்குறோம். மோஸ்ட்லி நம்ம வெளியில் தெரியாத அளவுக்கு அதிகமாக கொடுக்குறதில்ல, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம் இது வரைக்கும். அதுவே கரெக்டாக இருக்குது நமக்கு. காக்டெயிலாம் என்ன ப்ரைஸ் ப்ரோ கொடுக்குறீங்க? காக்டெயில் சிக்கு பார்த்திங்கன்னா கிரே பார்த்திங்கன்னா 2500-3000 அந்த ரேஞ்ச் கொடுத்துட்ருக்கோம். பேர், ஆமாம், பேர் தான் கொடுத்துட்ருக்கோம். சிக்கு சொல்கிறேன் நான். அடல்ட்டுனா உங்களுக்கு கிரே பார்த்திங்கன்னா 3500 அந்த ரேஞ்சஸ் கொடுத்துட்ருக்கோம். 3500-4000 அந்த ரேஞ்ச் கொடுத்துட்ருக்கோம். ஓகே. லவ் பேர்ட்ஸ் நம்ம பார்த்தோம், அதுக்கு மேலே அதே எவ்வளோ வரும்? லவ் பேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா அதே தான். இப்போது அடல்ட்டு பார்த்திங்கன்னா 500 கொடுக்குறோம். சிக்கு பார்த்திங்கன்னா 400 கொடுக்குறோம், 2 சிக்கு. ஓகே. ரெட் ஐலாம் பார்த்திங்கன்னா ஒரு 300 350 அந்த ரேஞ்சஸ் கொடுத்துட்ருக்கோம். நார்மல் வருதுன்னா 250 அந்த ரேஞ்சஸ் கொடுத்துட்ருக்கோம் பேர். சரி, நம்ம மேக் பண்ணுறோம். கேஜை மேக் பண்ணி நம்ம தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்ருக்கோம். நம்ம அது இன்னும் பெருசாக பண்ணல. இப்போ கொஞ்சம் நல்லா இப்போ ரெடி பண்ணி போட்டுருக்கோம். ஒரு கேஜ் இருக்குது, அது வேணாலும் பார்க்கலாம். அப்புறம் இப்போ நம்ம பார்க்குற கேஜ் வந்து என்ன ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கீங்க? அப்புறம் இது என்ன மெட்டீரியல்? இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இந்த மெஷின்மெண்ட் பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை பிராண்ட்னு சொல்லுவாங்க. அதில் வாங்கின 16 mm சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதில் செஞ்சது. இது பார்த்திங்கன்னா நம்ம ஆஃப்ரிகனுக்காக அதை இது பண்ணியிருக்கோம். 2க்கு 1.5க்கு 1.5 அந்த ஸ்டேஜில் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம ப்ரீடிங் பாக்ஸ் வெளியிலேருந்து செட் பண்ணுற மாதிரியான டோர்ஸ் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணது பார்த்து எல்லாமே அந்த க்ரீன் இது சொல்லுவாங்க, க்ரீன் மெஷ் சொல்லுவாங்க, அது ஃபுல்லாக அவுட்லைன் கொடுத்துருக்கோம். இதனால் ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கை கீராது, கேஜ் நல்லா செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏதாவது அனிமல்ஸ் ஏதாவது அட்டாக் பண்ணால் கூட அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து இதை க்ளஷ் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நம்ம டோருக்கு கூட பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருப்போம். கை கீராது, சைடில் வச்சாலும் இதுவாகாது. இந்த டோர் கொடுக்குற செட்டப் கூட பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருப்போம். எங்கேயுமே வந்து உங்களுக்கு இதுவே ஆகாது. பேர்டு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு ஆஃப்ரிக்கன் பேர் வந்து ஒரு 2 பேர் போடுறது கரெக்டாக இருக்கும். 2 பார்ட்டிஷன் போட்டிருக்கோம். அதில் 2 பேர் போடுறது கம்ஃபர்டபுளாக இருக்கும் அந்த கேஜி. சிக்கு வெளில வந்தால் கூட சிக்கு கூட பார்த்திங்கன்னா இப்போ கேஜி சின்னதாக இருந்தால் அடிச்சுக்கும். இந்த மேல் ஃபீமேலே பார்த்திங்கன்னா குட்டிகளை போய் அடிக்கும், அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும் கேஜி சின்னதாக இருந்ததுன்னா. இதுமாதிரி கொஞ்சம் பெரிய கேஜியில் கொடுக்கும்போது அவங்களுக்கும் ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும், பேர்ட்ஸ் நமக்கு அடி வாங்காது தெளிவாக இருக்கும். இது என்ன ப்ரைஸில் தந்துட்டுருக்கீங்க ப்ரோ? ஆக்சுவலாக இது பார்த்திங்கன்னா 1800 கொடுத்துட்ருக்கோம் ஒரு செட்டப். அதான் 2 இது இருக்கிற இதுவே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அவங்க ப்ரைஸ்க்கு அதான் ஒர்த்து இருக்கும். அதில் ஆக்சுவலாக வெளியில் பார்த்தீங்கன்னா 1500 கொடுக்குறாங்க. 300 எக்ஸ்ட்ரா எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொடுக்குற நம்ம அவுட்லைனு ப்ளஸ் ப்ரீடிங் பாக்ஸ் வந்து அவுட் சைட்லேருந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். எங்கேயுமே வந்து நம்ம எதாவது குறைன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணுறதுனால. ஆமாம், நானே இது பார்த்துருக்கேன். நிறைய இது வந்து இப்படி அந்த பெண்ட் ஆகிறது இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வாட்டர் அதெல்லாம் வைக்கும் போது பார்த்திங்கன்னா கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கையை நம்ம கிழிக்கும். ஸோ அந்த ஒரு பிரச்சனைலாம் இல்லாமல் ரொம்பவே சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நான் கான்டாக்ட் நம்பர் கீழே தரேன், நீங்கள் கால் பண்ணி வாங்கிக்கோங்க பிரதர்கிட்ட.
ப்ரோ நீங்கள் வந்து ப்ரீடிங் பாக்ஸ்லாம் தந்துட்டுருக்கீங்களா எப்படி? ப்ரீடிங் பாக்ஸு நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் பண்ணிகிட்ருக்காரு. ரெஃபர் வேணால் பண்ணலாம், நம்ம அது இது பண்ணல இன்னும். பார்த்திங்கன்னா நம்ம ப்ரீடிங்கு ப்ளஸ் கேஜ் மேக் பண்ணி கொடுக்குறோம், ப்ளஸ் பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வர சிக்கி கொடுக்குறோம், அவ்வளோதான். இது பண்ணால் பண்ணிகிட்ருக்கோம். ப்ரோ இதோட பெரிய கேஜ் வந்து இப்போ தேவைப்படுது. இப்போ இதே மாதிரி வந்து ஒரு 2 வேணும், இல்லை இதே 2 சேர்த்த மாதிரி ஒரே கேஜ் வேணும், அந்த மாதிரி கேட்குறாங்க. என்ன சைஸில் கேட்டாலும் நீங்கள் ரெடி பண்ணி தருவீங்களா? சைஸில் கேட்டாலும் ரெடி பண்ணி தரலாம், அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இது இப்போ பேசிக் நாங்கள் அதாவது ரெடி பண்ணி வச்சதால உங்களுக்கு காட்டுறேன் நான். நம்ம நிறைய செஞ்சு கொடுத்துருக்கோம். இது இந்த கேஜ் எல்லாமே நம்ம செஞ்சது தான். இதில் கேஜஸ்ஸு நம்ம மோஸ்ட்லி நம்மகிட்ட இருக்க எல்லா கேஜுமே நம்ம செஞ்சது தான். வெளியில் நிறைய பேர்கிட்ட கொடுத்துருக்கோம், நல்ல ரிசல்ட்டு தான். கொடுத்தவங்களாம் திருப்பி கேட்டு தாங்க, என்னால் செய்ய முடியல. ஆக்சுவலாக பார்த்தா நம்ம ஒரு பார்ட் டைமாக தான் அதை பார்த்துட்ருக்கோம். HDFC பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், நம்ம சேல்ஸில் இருக்கோம். அதை பண்ணிக்கிட்டு இது ஒரு பார்ட் டைமாக பண்ணிகிட்ருக்கோம். நம்ம பார்ட் டைம் வர டைமில் கொஞ்சம் நம்ம வீட்டில் ஒரு சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு மேலே வரோன்னா அந்த டைமில் கொஞ்சம் ரெடி பண்ணுறது. காலையில் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து ஒரு 5 மணிக்கு எழுந்துக்குன்னா ஒரு 1 hour சும்மா ரெடி பண்ணுறது. அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம சொன்னாங்கன்னா ரெடி பண்ணி கொடுக்கலாம், என்ன சைஸ் கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த பஜ்ஜீஸ் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வராங்க ஒரு ஆர்வத்தில், ஒரு சின்ன ஒரு கேஜில் போட்டு ஒரு 500 அந்த மாதிரி 600 வாங்கிட்டு வராங்க. ஆனால் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இறந்து போகுது. அது என்ன ரீசனாக இருக்கும் ப்ரோ? மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா இப்போ பெட் ஷாப்பில் போய் வாங்குறாங்க. பெட் ஷாப்பில் குறை சொல்ல முடியாது. என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு லாட்டாக எடுக்கிறாங்க. லாட்டாக எடுக்கும்போது பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அவங்ககிட்ட வந்து நல்ல பீஸும் வரும், நல்லாத பீஸும் வரும். இப்போ புதுசாக ஃபஸ்ட் டைம் வளர்க்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல பீஸு நல்லாத பீஸ் எதுன்னு அவங்களுக்கு தெரியாது. பார்க்குறதுக்கு அந்த கலர் ஒரு அட்ராக்டாக இருக்குன்னு அவங்க எடுத்துருவாங்க. ஆனால் அதில் இருக்கிற பிரச்சனைன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்க சொல்லி கொடுக்கவும் முடியாது, ஏன்னா அவங்க அது ஒரு பிஸ்னஸாக பண்ணுறாங்க, அவங்க அதை பார்க்க மாட்டாங்க. மேபி நீங்கள் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்மகிட்ட ப்ரீடர்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்ட, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க வீட்டில் வளர்க்குறவங்ககிட்ட வாங்கினாலே அது பேர்ட் சூப்பராக இருக்கும். அவங்க மொத்தமாக லாட்டாக எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல லாட்டாக இருக்கு. லாட்டாக யாராவது லாட்டாக கொடுக்குறாங்கன்னு வச்சிங்களேன், அதில் ஒரு 10 பீஸ் நல்ல பீஸ் இருக்கும், நல்லா பீஸும் இருக்கும், 20 பீஸ் நல்லா பீஸ் இருக்கும். அது மாதிரி மிக்சடாக ரொம்ப நிறைய நடக்குது, ப்ரீட் ஆகாது. அந்த பிரச்சனை நிறைய சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்க நம்மகிட்ட வாங்கி போகிறவங்க அந்த பிரச்சனை இருக்காது. ஏன்னா நம்ம வந்து கண் எதுக்க பார்க்குறோம், இது நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு பார்த்து நம்ம செட் பண்ணி கொடுக்குறோம். அதனால் மோஸ்ட்லி நம்ம ப்ரீடர் கிட்ட வாங்கினா உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும் இந்த விஷயம். அது பெட் ஷாப்பில் வாங்கினா அந்தளவுக்கு இருக்காதுன்னு எனக்கு ஒரு 2 மேலாக கொடுத்துட்றாங்க, இல்லை 2 ஃபீமேலாக கொடுத்துட்றாங்க, அது ஒரு பிரச்சனையாக போயிட்டுருக்கு. ஏன்னா சிக்கில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேல் அந்தளவுக்கு தெரியாது. இப்போ ஒரு 2 மந்த்து 3 மந்த் ஆனதுக்கப்புறம் தான் அது மேலாக ஃபீமேல் நமக்கே தெரியும். அது அக்யூரேட்டாக தெரியாது, ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. கொஞ்சம் செமி அடல்ட்டாக வாங்கினா பெஸ்ட்டாக இருக்கும். அது இதெல்லாம் எத்தனை மந்த்துக்கு அப்புறம் ப்ரோ சிக் வைக்க ஆரம்பிக்கும், எக் வைக்கும்? பஜ்ஜீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் 6லேருந்து 7 மாதத்துக்கு அப்புறம் ப்ரீட் பண்ணிங்கன்னா அது நல்லாயிருக்கும். அது வர சிக்கிங்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்ட்ஸுக்கெலாம் பார்த்திங்கன்னா முடி இல்லாமல் வரும், கொஞ்சம் மூக்கெலாம் கொஞ்சம் இதுவாகி வரும், அந்தமாதிரி வரும். இந்தமாரி இல்லாமல் இருக்கணும்னா ஒரு 6-7 மாதம் கழிச்சு நீங்கள் ப்ரீட் பண்ணிங்கன்னா அது கரெக்டாக வரும். நம்மளே பிரித்து போடணுங்களா அது எப்படி? ஆமாம், நம்மளே மினிமம் கொஞ்சம் பெரிய பாட்டாக வைக்கணும். பெரிய பாட்டாக வச்சிங்கன்னா தான் அது ப்ரீடிங்க்கு ஈஸியாக இருக்கும், அதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். கம்பல்சரி கட்டில் போன் இருக்கணும் உள்ள. கட்டில் போன் இருந்தால் தான் அங்கே வந்து கால்சியம் இதெல்லாம் இது வந்தோம்னா அது எக் லே பண்ணுறதுக்கு எல்லாம் ஈஸியாக இருக்கும். அது வச்சுன்னா கொஞ்சம் பேர்ட் நல்லா இதுவாக இருக்கும். ஓகே ப்ரோ, தகவலாம் ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குது அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் ப்ரோ. ஆக்சுவலாக நம்ம வீடு பார்த்திங்கன்னா இங்கே குரோம்பேட் அஸ்னாபுரத்தில் இருக்குது. அஸ்னாபுரம் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்திங்கன்னா நம்ம வீடு இருக்கும். இங்கே வந்து கேட்டாலே சொல்லுவாங்க, இந்த மாதிரி சத்யா வீடுன்னு கேட்டாலே தெரியும், நிறைய பேர் தெரிவாங்க. நடுவில் வந்து பட்டு கட்டணும் லேண்ட்மார்க்கு, அந்த ஷாப்க்கு பக்கத்தில் வந்து கேட்டிங்கன்னா கேட்டாலே சொல்லுவாங்க, சத்யான்னு கேட்டால் உள்ளே சொல்லுவாங்க. ஸோ இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும் நம்ம பேர்ட்ஸ் வளர்க்குறோம். இது பண்ணோம், இங்கே இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதனால் சொன்னீங்கன்னா தெரியும், வந்தாலே தெரியும். அஸ்னாபுரம் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் அங்கே தான் நம்ம இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கண்டிப்பாக பேர்ட்ஸ் எதனால் தேவைப்படுச்சுன்னா பிரதர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா இங்கே நிறைய விதமான பேர்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து ஒரு பீஜன் லவராக இருக்கலாம், இல்லை பஜ்ஜீஸ் லவராக இருக்கலாம், இல்லை லவ் பேர்ட்ஸ் லவராக இருக்கலாம், காக்டெயில் உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த விதமான ஒரு பேர்ட்ஸ் தேவைப்படாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. அது இல்லாமல் நம்மளுக்கு கேஜும் நம்மளுக்கு வந்து ரெடி பண்ணி தந்துட்டுருக்காங்க. ஸோ உங்களுக்கு கேஜும் தேவைப்படுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. காய்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பேர்ட்ஸ் லவராக இருந்தால் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக குரோம்பேட் போகிற வழியில் இந்த கேர்ள்ஸ் காலேஜ் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி லெஃப்ட்டு உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியாவில் தான் வந்து வளர்த்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், நீங்கள் போய்ட்டு வாங்கிக்கோங்க. ஸோ அவர் வந்து ரொம்ப ஒரு கம்மியாக தான் தராரு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்பவும் சேல் அந்த மைண்டுக்காக பண்ணிகிட்ருல. அவர் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து வளர்க்க ஆரம்பிச்சிருக்காரு. அது பார்த்தீங்கன்னா அப்படியே அது எக் வச்சு அது வந்து நிறையா உற்பத்தி ஆகுவோ அது வந்து அப்படியே சேல் பண்ணலாமே அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணது தான் இது. ஸோ நீங்கள் வந்து ஒரு
நான் நல்லா பார்த்துப்பேன் ப்ரோ, நல்லா எனக்கு பேர்ட்ஸ் வளர்க்க இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் வந்து போய் கேட்டிங்கன்னா அவர் ரொம்பவே உங்களுக்கு கம்மியாகவே பார்த்து தருவார். அது இல்லாமல் கேஜும் வந்து ரெடி பண்ணி தந்துட்டுருக்காங்க. ஸோ நம்ம வந்து இப்போ கேஜ் வந்து நம்ம வெளியில் போய் வாங்கலாம், ஆனால் ஒரு சின்னதாக பாக்ஸ் மாதிரி தருவாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா 400 ஒரு 500 அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஒன்ஸ் ஒரு 2000 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து ஒரு கேஜ் நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு நல்லா ஒரு லைஃப் லாங் ஒரு 2 இயர் ஒரு 5 இயர்ஸ் மேலேயே அது நல்லாவே வரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு கேஜ் வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ கேஜும் அவர்கிட்ட கிடைக்குது. ஸோ உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நான் நம்பர் அண்டு லொக்கேஷன் தரேன், நீங்கள் டேரெக்டாக போய்ட்டு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் அன்லைக் பண்ணுறேங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் வந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.